அழகிக்கு வரைய மிகவும் பிடிக்கும். ஆனால் தவறு வந்துவிடுமோ என்று பயம். சுவரோரம் சித்திரக்காரன் சிரித்துக் கொண்டிருந்தான். அவர் கையில் பேசும் வண்ணம் பலகை இருந்தது. தவறுகள் இல்லாத வரைதல் எது என்றார் அவர். அழகி ஒரு பூ வரைய ஆரம்பித்தாள். சிவப்பு வண்ணம் துளிர்ந்து விழுந்தது. ஐயோ, பெரிய தவறு! அழுகை வந்தது. வருந்தாதே அழகி என்றது வண்ணப்பலகை. சித்திரக்காரன் அவளிடம் வந்தார். வண்ணம் விழுந்தது ஒரு புதிய வழி. பிழைகள் என்பது அழகிய தொடக்கம். சித்திரக்காரன் ஒரு தூரிகையை எடுத்தார். இந்த தவறை நாம் மாற்றுவோம். அழகி ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அவர் சிவப்பு துளியை பெரிதாக்கினார். கீழே மஞ்சள் கலந்து சூரியன் ஆக்கினார். இப்போது அது வாயை பெரிதாக்கினார். கீழே மஞ்சள் கலந்து சூரியன் ஆக்கினார். இப்போது அது வானத்தின் சாயல். தவறு மறைந்து போனது. பழைய பூவை விட இது ரொம்ப அழகு. வண்ணப் பலகை மகிழ்ச்சியில் குதித்தது. அழகி மீண்டும் வரைய ஆரம்பித்தாள். அவள் ஒரு மரத்தை வரைய முயன்றாள். கிளைகளெல்லாம் கோணலாகின. இது தவறில்லையா என்று கேட்டாள். சித்திரக்காரன் மீண்டும் புன்னகைத்தார். இயற்கை என்றுமே நேராக இருக்காது அழகி. அவள் பச்சை இலைகளை நிரப்பத் தொடங்கினாள். கோணல் மரமே மிகவும் அழகானது. அழகி கற்றுக்கொண்டால் பிழைகள் ஒரு பொக்கிஷம். கோணல் மரமே மிகவும் அழகானது. அழகி கற்றுக்கொண்டால் பிழைகள் ஒரு பொக்கிஷம்.